வணக்கம். சற்றுமுன் வெளியான மிகவும் மகிழ்ச்சியான தகவல்கள். அனைவரும் எதிர்பார்த்த பள்ளிகளுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 5 நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அது எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரைக்கும் முழுவதும் தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு 5 நாட்களுக்கு தொடர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் 30 முதல் நவம்பர் 3 வரை விடுமுறை என்பதால் அரசு ஊழியர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி பண்டிகை நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை அக்டோபர் 31ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. இடையில் நவம்பர் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் விடுமுறை அளிக்க வேண்டும் என அரசு ஊழியர்கள் தரப்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. தொடர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு எப்போது வரும் என பள்ளி மாணவர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தனர். இந்நிலையில் நவம்பர் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இதனால் தமிழகத்தில் 4 நாட்கள் தொடர் விடுமுறை கிடைத்துள்ளது. இந்நிலையில் புதுச்சேரியில் 4 நாட்கள் இல்லாமல் 5 நாட்களுக்கு விடுமுறை அளித்து புதுச்சேரி அரசு இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளது. அதாவது வரும் 31ஆம் தேதி தீபாவளி கொண்டாடப்படும் நிலையில் புதுச்சேரியில் வழக்கம் போல தீபாவளிக்கு முந்தைய நாள் அக்டோபர் 30ஆம் தேதி புதன்கிழமையும் விடுமுறை ஆகும். நவம்பர் 1ஆம் தேதி புதுச்சேரி விடுதலை நாள், நவம்பர் 2ஆம் தேதி கல்லறை நாள், நவம்பர் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என தீபாவளிக்கு மொத்தம் 5 நாட்கள் விடுமுறை என்று அறிவிப்பு அரசு ஊழியர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் மத்தியே குஷியை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யுது என்பதை முழுவதுமாக தெரிந்து கொள்ள எப்போதுமே நம்ம வீடியோவுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.